நம்ம லாஸ்ட் வீடியோஸில் மெஷின் அனாலிசிஸ் நோடல் அனாலிசிஸ் ரெண்டுத்தையுமே தரவாக பார்த்துட்டோம். அதில் என்ன கண்டுபிடிக்க முடியும்னா மெஷின் அனாலிசிஸில் கரண்ட்டாக அந்த அன்னோன் கரண்ட்ஸை கண்டுபிடிச்சோம், நோடல் அனாலிசிஸில் அன்னோன் வோல்டேஜை கண்டுபிடிச்சோம். அதாவது ஒரு 3x3 மேட்ரிக்ஸ், அதாவது 3 நோடு 3 விஷயம் உள்ளதில் V1 V2 V3 I1 I2 I3 மூணுத்தும் கிராமர்ஸ் மூலமாக கண்டுபிடிக்கிறதுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டேன். ஹோப் இது எல்லாமே கரெக்டாக இருக்கும், நீங்கள் ஸ்ட்ராங்காக படிச்சிருப்பீங்க நம்புறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக கேட்பாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு மெஷின் அனாலிசிஸோட ஒரு ப்ராப்ளம். இந்த ப்ராப்ளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மெஷின் அனாலிசிஸை யூஸ் பண்ணி I1 I2 I3ன்னு மூணுத்தையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்ச பிறகு முடிச்சிட்டுன்னு நினைக்காதீங்க. கொஸ்டின்ஸ் என்னவா இருக்கும்னா ஃபைண்ட் த கரண்ட் ஃப்ளோயிங் இன் த 1 ohm ரெசிஸ்டன்ஸ்னு கேட்கலாம். Find the resistance flowing in 2 ohm resistance, 3 ohms resistance, 2 ohm and 1 ohm கேட்கலாம். இல்லைனா find the current flowing in all the resistance கூட கொஸ்டின் கேட்கலாம். இது மாதிரி கேட்டால் நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க? I1 I2 I3 உங்களுக்கு தெரியும், பட் ஆனால் 1 ohmல எவ்வளோ கரண்ட் போகுது, 3 ohmல 2 ohmல 1 ohmல 2 ohmல என்ன கரண்ட் போகுது உங்களுக்கு தெரியாது. இந்த கரண்ட்டை போகிறத எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. பாருங்கள், ஃபஸ்ட்டு உங்களுக்கு I1 வேல்யூ I2 வேல்யூ I3 வேல்யூ தெரியும். இப்போ இந்த இடத்துல 1 ohm ரெசிஸ்டன்ஸில் நான் கரண்ட்டை கண்டுபிடிக்கணும். இந்த 1 ohm ரெசிஸ்டன்ஸில் எத்தனை கரண்ட் போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா I1ம் ஃப்ளோ ஆகுது, அதாவது கிளாக் வைஸ் போயிட்டு இப்படி வந்து இப்படி கீழே இறங்குது. I1ன்ற கரண்ட்டு கீழே இறங்குது. ஓகே, அது வந்து என்ன கரண்ட்டு? I1ன்ற கரண்ட்டு. ஓகே, இப்போ I2ன்ற கரண்ட்டும் இதில் ஃப்ளோ ஆகுது. அது எப்படி? அதுவும் கிளாக் வைஸில் அப்படியே கீழே வந்து மேலே போகுது. அப்போ என்ன டைரக்ஷனில் போகுது? அப்வர்ட்ஸ் டைரக்ஷனில் போகுது. என்ன கரண்ட்டு? இந்த I2. ஓகேவா? இப்போ இந்த இடத்துல என்ன கரண்ட் போகுது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ரெண்டுமே ஆப்போசிட்ல போயிட்டு மோதிக்கிறதுனால அதில் வந்து I1 மைனஸ் I2ன்னு போடணும். அப்போ இந்த I1 ohm, அப்போ current flowing in 1 ohm resistance is equal to எவ்வளோ? 1 ohmsனா அப்படி போட்டுக்கலாம், அது மாதிரி சிம்பிள் போட்டுக்கலாம். I1 மைனஸ் I2ன்னு அர்த்தம். அப்போ இதுதான் வேல்யூ. சப்போஸ் இது 1 amps இது 2 amps வந்ததுன்னா மைனஸ் 1ன்னு வரும். கரண்ட் கேனாட் பி நெகட்டிவ், ஸோ 1 amps போட்டுக்க வேண்டியதுதான். அதான் ஆன்சர் 1 ohms. அடுத்த கொஸ்டின் வரலாம். கரண்ட் ஃப்ளோயிங் இந்த 2 ohm ரெசிஸ்டன்ஸ்னா என்ன பண்ணுவீங்க? அதாவது இந்த 2 ohmல என்ன கரண்ட் ஃப்ளோ ஆகுது நீங்களே பாருங்க. I2ன்ற கரண்ட்டு இந்த டைரக்ஷன் தான் ஃப்ளோ ஆகுது. I2ன்ற கரண்ட்டு கீழே போகுது, அது இப்படி வந்து போகுது, சுற்றிக்கிட்டு மேலேருந்து கீழே வருது. அந்த கரண்ட் போகுது. வேற ஏதாவது கரண்ட் போகுதா? I3யும் நம்ம கிட்ட இருக்கிறதே 3 கரண்ட் தான். இந்த 2 ohmsல இந்த I2ன்ற கரண்ட் மட்டும்தான் போகுது. அப்போ 2 ohmsல போகிற கரண்ட் என்னது? I2 தான் அதுக்கான ஆன்சர். இப்போ ஃபைண்ட் த கரண்ட் இன் 2 ohm ரெசிஸ்டன்ஸ்னா I2 தெரிஞ்சதுன்னா அந்த வேல்யூ எடுத்து போட்டால் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட் I1, அதாவது 1 ohms கரண்ட் ஃப்ளோயிங் இன் தி 1 ohm ரெசிஸ்டன்ஸ். அந்த 1 ohm ரெசிஸ்டன்ஸில் எவ்வளோ கரண்ட் போகுது? I1 கண்டிப்பாக போல, I2 கண்டிப்பாக போல, I3 போகுது. அப்போ I1 ohmsக்கு I3ன்ற கரண்ட் ஃப்ளோ ஆகுது. இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 3 ohms ரெசிஸ்டன்ஸில் பார்ப்போம். இந்த 3 ohm ரெசிஸ்டன்ஸில் எத்தனை கரண்ட் போகுது? ஃபர்ஸ்ட் எடுத்தவங்க I2ன்ற கரண்ட்டும் I3ன்ற கரண்ட் கண்டிப்பாக I1 போகலை. அப்போ I2 இந்த டைரக்ஷனை பாருங்க. I2 வந்து பார்த்தோன்னா இந்த டைரக்ஷன் என்ன கரண்ட்டு? I2ன்ற கரண்ட்டு. இப்போ இந்த இடத்துல கரண்ட் இப்படி வந்து இப்படி போயிட்டு திரும்ப இப்படி தான் வரும். அப்போ இந்த டைரக்ஷனில் போகுது. என்ன கரண்ட்டு? I3ன்ற கரண்ட்டு. ஓகே, இப்போ இந்த ரெண்டு கரண்ட்டுமே எப்படி இருக்குது? ஆப்போசிட் டைரக்ஷனில் இருக்குது. அப்போ இதுக்கான ஆன்சர் என்னது? I2 மைனஸ் I3ன்னு அர்த்தம். I2 மைனஸ் I3ன்றது தான் ஆன்சர். I2 மைனஸ் I3 தான் கரண்ட் ஃப்ளோயிங் இன் தி 3 ohm ரெசிஸ்டன்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா 2 ohm ரெசிஸ்டன்ஸ். 2 ohm ரெசிஸ்டன்ஸில் எப்படி கரண்ட், இதில் கரண்ட் எவ்வளோ போகுது அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு கரண்ட் கண்டிப்பாக I2 கிடையாது. அப்போ I1 I2 தான். இந்த I1ன்ற கரண்ட்டை இப்படி போயிட்டு கீழே வந்து இப்படி போகும் கிளாக் வைஸ். அவ கீழே வருது.
இப்போ இந்த கரண்ட் எப்படி போகுது, மேலே போகுது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு காமனான ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்துருக்கும். எல்லாமே என்ன வரும், இப்போ 2 கரண்ட் வந்ததுன்னா என்ன பண்ணிக்கணும், மைனஸ் பண்ணிக்கணும். I1 minus I3 தான் கரண்ட் ஃப்ளோயிங் இன் தி 2 ohm ரெசிஸ்டன்ஸ். முடிஞ்சிடுச்சு. இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா வந்துடும் நினைக்கிறேன். நல்லா பாருங்க, இது எல்லாத்துக்குமே ஒரு காமனான ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெசிஸ்டன்ஸ் 2 கரண்ட் போகுதுன்னா நீங்க என்ன பண்ணணும், கண்ணை மூடிக்கிட்டு மைனஸ் பண்ணிக்கலாம். I1 மைனஸ் I3 இல்லை I3 மைனஸ் I1 எப்படி வேணாலும் போடலாம். ஏன் நான் இதை சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஸ்டார்டிங்ல முத மிஷின் அனாலிசிஸ் நடத்தும்போது எல்லாத்தையும் நான் என்ன டைரக்ஷன் எடுத்துக்க சொன்னேன், கிளாக் வைஸ்ல எடுத்துக்க சொன்னேன். நீ கிளாக் வைஸ்ல எல்லாத்தையும் பண்ணா கண்டிப்பா உனக்கு இப்போ நடுவில் ஒரு ஏதோ ரிசல்ட்ஸ் வருதா, அதை நீ மைனஸ் தான் பண்ணுவ. சப்போஸ் இதை கிளாக் வைஸ் இது ஆன்டி கிளாக் வைஸ்ன்னு எடுத்தனா மைனஸ் பண்ணணுமா ப்ளஸ் பண்ணணுமான்ற கன்ஃபியூஷன் உனக்கு வரும். இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், கரண்ட் டைரக்ஷனை செக் பண்ணாமலே ஆட்டோமேட்டிக்காக 1னா இந்த கரண்ட்டையும் மைனஸ் பண்ண வேண்டியதுதான், 2 இந்த 2 ohmsனா இந்த கரண்ட்டையும் மைனஸ் பண்ண வேண்டியதுதான் அப்படின்னு நீங்களா ஒரு முடிவு பண்ணிக்கிறதுக்காக தான் ஆரம்பத்தில் இதை மாதிரி நடத்தினேன். ஹோப் யூ அண்டர்ஸ்டாண்ட். நம்ம அடுத்த எக்ஸசைஸ் பார்ப்போம். சும்மா அதே எக்ஸசைஸ். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா அதே மிஷின் அனாலிசிஸோட ஒரு ப்ராப்ளம். நம்ம கரண்ட் டைரக்ஷன் அசியூம் பண்ணிக்கிட்டோம். இங்கே வெறும் வோல்டேஜ் சோர்ஸ் மட்டும்தான் இருக்குது, கரண்ட் சோர்ஸ்லாம் இல்லை. அவங்க என்ன கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 ohm ரெசிஸ்டன்ஸில் என்ன கரண்ட் போகுதுன்னா நீங்களே சொல்லணும். கொஞ்சம் டைம் கொடுத்து யோசிச்சு பாருங்கள். 4 ohmல எத்தனை கரண்ட் போகுது, இங்கே இருக்கிறதே 3 கரண்ட் தான், I1 I2 I3. இதில் போகிற கரண்ட் என்னது அப்படின்னு பார்த்தோம்னா I1 மட்டும் தாங்க, வேற எதுவுமே போகாது. இது கண்டிப்பாக இதில் போகல, இந்த கரண்ட்டும் இது கண்டிப்பாக போகல. 6 ohmsக்கும் 3 ohmsக்கும் அவங்க வந்து அந்த பிரான்ச் போகிற கரண்ட் தான். இதுக்கு I1ன்ற கரண்ட் போகுது, இதுக்கு I2ன்ற கரண்ட் போகுது, இதுக்கு I3ன்ற கரண்ட் மட்டும்தான் போகுதுன்னு அர்த்தம். ஆனால் இந்த 2 ohm ரெசிஸ்டன்ஸ்க்கு எத்தனை கரண்ட் போகுது, I1ம் போகுது I2வும் போகுது. நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக மூணுமே கிளாக் வைஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம், கண்ணை மூடிக்கிட்டு I1 மைனஸ் I2 தான் என்னது 12 ohm ரெசிஸ்டன்ஸ் போகிற கரண்ட். இந்த 12 ohmல போகிற கரண்ட் என்னது I1 மைனஸ் I2ன்னு டைரக்டாக போட்டுக்கலாம். இப்போ 9 ohmல என்னவா இருக்கும், I2 மைனஸ் I3ன்னு இருக்கும், அவ்வளோதான். I2 மைனஸ் I3. இப்போ இது வந்து பார்த்தோன்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். என்னது இது கிளாக் வைஸ் போகுது, கிளாக் வைஸ்னா கீழே, இது வந்து பார்த்தோன்னா இதுவும் கிளாக் வைஸ். அப்போ இது மேலே, 2 டைரக்ஷன் எப்படி இருக்குது, ஆப்போசிட் தான் மைனஸ் பண்ணிக்கணும். இது எப்படி இருக்கும், கீழே இருக்கும். இந்த இது எப்படி இருக்கும், மேலே இருக்குது. அப்போ 2 ஆப்போசிட் தான் மைனஸ் பண்ணிக்கிறாங்க. இவ்வளோதான் லாஜிக். ஓகேங்களா, இது புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். இப்போ அடுத்து இன்னும் ஒரு ப்ராப்ளத்தையும் பார்ப்போம். இது ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இந்த ப்ராப்ளம் பாருங்க, கரண்ட் டைரக்ஷன் கிளாக் வைஸ்ல அசியூம் பண்ணிக்கிறீங்க. மூணுமே எப்படி அசியூம் பண்ணிக்கிறீங்க, கிளாக் வைஸ்ல அசியூம் பண்ணிக்கிறீங்க. ஓகேவா, இப்படி வந்து எல்லாம் கிளாக் வைஸ் தான் ஆகுது. ஓகே, I1 I2 I3ன்னு எடுத்துக்கிறீங்க. இப்போ இந்த சர்க்யூட்ல இந்த 1 ohmsல என்னென்ன கரண்ட் ஃப்ளோ ஆகும், எல்லாமே கிளாக் வைஸ் எடுத்தால் உங்களுக்கு ப்ராப்ளமே கிடையாது. அப்போ I1 மைனஸ் I2 டைரக்டாக போட்டுக்கலாம். I1 மைனஸ் I2ன்னு அர்த்தம். 2 ohmsல என்ன வரும், I1 மைனஸ் I3. 2ல I1 மைனஸ் I3ன்னு வரும். இந்த 2 ohmsல அப்படியே உங்களுக்கே தெரியும், நீங்களா போட வேண்டியதான். I2 மைனஸ் I3. இந்த 5 ohmsல என்ன வரும், வெறும் I3ன்ற கரண்ட் மட்டும்தான் வரும். 3 ohmsல வெறும் I2ன்ற கரண்ட் மட்டும்தான் வரும். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்போ என்ன பண்ணணும், எந்த ரெசிஸ்டன்ஸ் கேட்டாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களால் கரண்ட்டை கண்டுபிடிக்க முடியும். ஓகே, இதோட உங்களுக்கு மிஷின் அனாலிசிஸ், நோடல் அனாலிசிஸ் எல்லாமே முடிச்சு இதுக்கு மேலே தியரம் தான் போவோம். நெக்ஸ்ட் வீடியோ தியரம்லாம் பார்ப்போம். ஓகே, தேங்க்யூ.